தகுதியில்லாத மனிதர்களுக்காக உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. இந்த விதிகளை பின்பற்றி தன்மானத்தோடு வாழுங்க. 1, யாராவது உங்களை விட்டு விலகி போனா போக விடுங்க. அவங்க உங்க வழியில இருக்கிற தடையை நீக்கிறாங்கன்னு அர்த்தம். 2, மத்தவங்க கூப்பிடணும்னு காத்துட்டே இருக்காதீங்க. உங்க அமைதியே போதும் யாருக்கு உங்க மேல உண்மையா அக்கறை இருக்குன்னு காட்டுறதுக்கு. 3, உங்க நேரத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. தேவையில்லாத ஆட்களுக்காக நீங்க செலவு செய்யற சக்தி உங்க எதிர்காலத்திலிருந்து திருடப்படுது. 4, மரியாதையை நாம சம்பாதிக்கணும், கெஞ்சி கேட்க கூடாது. ஒரு இடத்துல அது கிடைக்கலன்னா அந்த இடத்த விட்டு வந்துடுங்க. 5, உங்க மன நிம்மதிக்கு விலையே கிடையாது. அதை நீங்க தான் பத்திரமா பார்த்துக்கணும், வேற யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. 6, சில நிராகரிப்புகள் நம்மளை காப்பாத்த வர்ற தெய்வீக பாதுகாப்புன்னு நம்புங்க. 7, உங்க மதிப்பு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுல உறுதியா இருங்க. தன் மதிப்பு தெரிஞ்சவங்க யார்கிட்டயும் ஒரு இடத்துக்காக கெஞ்ச மாட்டாங்க.